ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நஃபிஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் சிந்தாமணி. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் சிந்தாமணி செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 200 கிராம், கறிவேப்பிலை சிறிதளவு, 8 வரமிளகாய் இது மாதிரி விதை எடுத்து வச்சுக்கணும், மஞ்சள் தூள் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் 3 ஸ்பூன், நான் இன்றைக்கி 1/2 கிலோ மட்டனை இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ மட்டனுக்கு 200 சின்ன வெங்காயம் சரியான அளவாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாயை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மட்டன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணீர் ஆட் பண்ணி 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 6 விசில் விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா சுருள கிளறி இருக்குன்னா ரொம்பவே டேஸ்டியான மட்டன் சிந்தாமணி ரெடி. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.